ஹாய் buddies, வெல்கம் டு மை ஸ்டைல் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான, அதுவும் ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் வறுவல் வந்து பேச்சுலர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒர்க்கிங் உமன்ஸ்க்குலாம் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு 15 நிமிஷத்துலேயே செய்கிற போல், அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டுக்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மேலே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் இதில் வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1/2 கிலோ சிக்கன் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயில் சிக்கனை நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி வந்துட்டு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே போல் இதுக்கு வந்து அதிகமாக நம்ம எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கனை நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு சிக்கனை திரும்ப வந்துட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்துட்டு நான் ஆட்டு இறால் கிரேவி பண்ணும்போது ரெடி பண்ணேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்ததுக்கு அப்புறமா சிக்கனில் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே அந்த மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற போல் பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கிட்டா மசாலாவோடைய பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு ஒரு 50% வந்து குக் ஆகி வந்திருக்கும். ஒரு டைம் வந்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. சிக்கனை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சிக்கன் வேகிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்தது இது கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வற்றி குக் ஆகி வந்திருக்கும். இப்போ வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது திரும்ப மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கலரி விட்டுடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஸ்பைசியான சூப்பரான சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துக்கும் போது நான் சொன்ன மாதிரி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் buddies, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான நல்ல ஒரு காரசாரமான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மை ஸ்டைல் குக்கிங் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை போலவே என்னுடைய எல்லா ரெசிபியும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மை ஸ்டைல் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போலவே இன்னொரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் buddies. தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங்.